ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திலீப் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி இருமலை போக்கக்கூடிய வெத்தலை துளசி கற்பொழியை வச்சு நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் 4 வெத்தலை, ஒரு 3 இலை ஓமவல்லி, அடுத்தது கொஞ்சம் துளசி, கொத்தமல்லி, ஒரு தக்காளி, மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1.5 ஸ்பூன், பூண்டு ஒரு 6 பல், பெருங்காயம், எலுமிச்சப்பழ அளவு புளி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், பூண்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். அதோடு சேர்த்து அதுக்கப்புறம் வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி எதையும் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதை ஆட் பண்ணிக்கிறேன். இதோடு சேர்த்து தக்காளியையும் நம்ம புளியையும் கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த பாத்திரத்தில் ரசத்தை தாளித்து கொட்ட போகிறோமோ அதில் கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், 1 ஸ்பூன் அளவு. இப்போ ரசம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வரமிளகாவையும் நான் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ண போகிறேன். கொதிச்சு இறக்க போகிற ஸ்டேஜில் தான் இந்த 3ஐயும் ஆட் பண்ணிக்கணும். வரமிளகா கூட நீங்கள் ஃபஸ்ட்டே கூட ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் காரத்தை தகுந்தாப்பில். இப்போ அவ்வளோதான், நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பர் டேஸ்டியான சளி இருமலை போக்கக்கூடிய வெத்தலை ஓமவல்லி துளசி ரசம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.